மாது சொன்ன சூழால் இளமை துறக்க வல்லே நல்லன். திருநீலகண்ட நாயனார் சொல்றார். ஒரே வார்த்தை தான் அந்த அம்மா சொன்னாங்க, எம்மை தீண்டுவிராயின் திருநீலகண்டம்னு. திருநீலகண்டத்து மேல அளவற்ற ஒரு ஆதியா நீலகண்டத்து அளவுதாம் கொண்ட ஆர்வம், அளவில்லாத அந்த ஆர்வம் திருநீலகண்டம்ன்ற அந்த மந்திரத்தின் மேல. அதனால அவர் என்ன பண்ணாரு, தன்னோட வாழ்நாள் முழுவதும் மனைவியை தவறல்ல, எந்த மாதராயும் எந்த மனத்தாலும் தீண்டேன்னு இருந்தார். மாது சொன்ன சொல்லால் இளமை துறக்க வல்லே நல்லன். தொண்டு செய்து நாளாரில் கண்ணிடந்து அப்ப வல்லேனன். அரே நாள் தான் வராரு, பார்க்குறாரு குடுமி தவிர ஒரு கணம் கூட பிரியல. அன்னையும் அத்தனையும் அன்றே நித்தாள். நாவுக்கரசர் சொல்றால, முன்னம் அவனுடைய நாமம் கேட்டால் மூர்த்தி அவன் இருக்கும் வண்ணம் கேட்டால், பின்னை அவனுடைய ஆரூர் கேட்டால் பெயர்த்தும் அவனுக்கே பிச்சியானாள். தன்னை மறந்தாள் தன்னாமம் கெட்டாள், தலைப்பட்டால் நங்கை தலைவந்தாளே. அப்படியே அவனுக்கே பிச்சியானாள் அப்படிம்பார். அதுபோல அந்த கண்ணப்ப நாயனார் வந்தாரு, பார்த்தாரு, அவ்வளவுதான். சாமியை ஒரு கணம் கூட பிரியல. அதான் மாணிக்க வாசகர் யாரையுமே பாடாதவர் 2 பேரை பாடியிருக்காரு. சண்டேச நாயனாரை பாடியிருக்காரு, கண்ணப்ப நாயனாரை பாடியிருக்காரு. இருவரும் காலத்தால மிக முற்பட்டவங்க. சண்டேச நாயனார தீதில்லை மாணி சிவகர்மம் சிதைத்தானை சாதியும் வேதியன் தாதைதனை தாளிரண்டும் செய்திப்ப ஈசன் திருவருளால் தேவர்தல பாதகமே சோறு பற்றினவா தோல் நோக்கம் அப்படின்னு பாடினார். பாதக செயல் தந்தையோட அந்த கால்களை துண்டித்தது. ஆனா அதுக்கு பெருமான் என்ன கொடுத்தாரு, சோறு, முத்தி. சோறுனா முத்தி, பதமுத்தி, முத்தி கொடுத்துருக்காரு. சண்டேச பதம் கொடுத்து வழிபாட்டோட பலனை கொடுப்பதற்காக அவரை திருக்கோயில்ல வழிபடாம நம்ம வர முடியாது, அந்த பதவி கொடுத்துருக்காரு. நான் தான் உனக்கு அப்பா இனிமேல் அப்படின்னு சொல்லி. ஏன்னா தந்தையை வெட்டிட்டார், சிவபூசைக்கு இடையூறு செய்து அந்த பால் குடங்களை காலால் எட்டி உதச்சதால. அப்புறம் யாரை பாடியிருக்காரு மாணிக்கவாசர், கண்ணப்ப நாயனாரை பாடியிருக்காரு. ஒரு பாடல் இல்ல, 2 பாடல் பாடியிருக்காரு. பொருள் பற்றி செய்கின்ற பூசனைகள் போல் விளங்க செருப்புற்று சீரடி வாய்க்கலசம் ஊனமுதம் விருப்புற்று வேடனார் சேடரிய மைக்குளிர்ந்தங்கு அருள் பெற்று நின்றவா தோநோக்கம் ஆடாமோ. பொருள் பற்றி செய்கின்ற பூசனைகள், இந்த பொருள்களை எல்லாம்